மேல தயவு வேணும் சொன்னபடி செய்யறேன். ஆம்பளைங்களை கைக்குள்ள போட்டு நினைச்சது சாதிக்க இதுதாண்டி சரியான நேரம். வர ஆடிக்குள்ள 10 பவுன்ல பதிக்க நெந்திரி வேணும்னு பதியன்னு கேட்டுப்படு. அடியே ஆம்பளை சாதியையே நம்பாத. சாயந்தரம் புதுசு சாயம் போன பழசுண்டு ஆசை தீர்ந்து உன்னே அம்பட்டியும் மறந்துடுவாங்க. உன் பேர பக்கக்குழி தோட்டம் வாங்கி தர சொல்லி கண்ண கசக்கு மூக்க சீந்திடையே மூளை கெட்டவளை. கேட்டதெல்லாம் வாங்கி தர நேரம் இதுதாண்டி. நம்ம ராவுத்தர் சவுளி கடையில நாட்டாம படத்துல குசும்பு கட்டின சீலை மாதிரியே புதுசா வந்திருக்கு. என் புதுசுன்னு கேட்ட புள்ள பெத்த பிறகு புதுசு நடி புதுசுன்னுட்டா. நான் தான் ஏமாந்தேன். நீயாவது சுதாரிச்சுக்கடி.